Hello friends, welcome to அரசுவை சமையல். இப்போ green chilli chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதோட தேவையான பொருட்கள் வந்து பொட்டுக்கடலை, இது வந்து ட்ரைடு சன்னா தான் சொல்லுவாங்க. பொட்டுக்கடலை, கல்லுப்பு, தேங்காய், கருவேப்பிலை, க்ரீன் சில்லி, ஒரு துண்டு ஜிஞ்சர், ஒரு சின்ன துண்டு ஜிஞ்சர், அப்புறம் கொஞ்சம் ஒரே ஒரு கார்லிக், அது வந்து ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிப்புக்கு கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் ஆயில். ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் சில்லி, ஜிஞ்சர் அண்டு கார்லிக்கை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். வதக்கி அரைச்சா நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஒரு தடவை கருக விடாமல் க்ரீன் சில்லி எல்லாத்தையும் இந்த பாருங்க, நல்லா சுட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி க்ரீன் சில்லியை வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கணும். இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஸோ இது நல்லா வதக்கிங்க பாருங்கள். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. க்ரீன் சில்லியை நல்லா வதங்கிடுச்சு. இதை எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக போட்டு அரைச்சிடலாம். இப்போது வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தாளித்து கொட்டிடலாம். நம்ம சில்லி ஃப்ரை பண்ண அந்த பாத்திரமே எடுத்துக்கலாம். அதில் இன்னும் ஏற்கனவே போட்ட ஆயில் இருக்கும். அதில் இன்னும் கொஞ்சம் ஆயில், ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு, ஆயில் சூடானா கடுகு, உளுந்த பருப்பு போடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்த பருப்பு, நல்லா வெடிக்கணும். வெடிச்சப்புறம் ஸ்ப்ளிட்டர் ஆனப்புறம் கருவேப்பிலை போடலாம். ஓகே, கருவேப்பிலை போட்டோம்னா நம்ம அப்படியே சட்னியில் சேர்த்துலாம். டேஸ்டான சட்னி ரெடி. இது வந்து எல்லாத்துக்கும் சூட் ஆகும். கோதுமை உப்புமா, ரவா உப்புமா, கிச்சடி எல்லாத்துக்கும் சூட் ஆகும்.